கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பலன் தரும் தேவன் எபிசோட் 1153 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 119:70 நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். நானோ உம்முடைய வேதத்தில் மன மகிழ்ச்சியாயிருக்கிறேன். சங்கீதக்காரன் சொல்கிறான், வேத வசனம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியது. இந்த உலகத்திலே அநேகர் துக்கத்தோடு உபத்திரவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொன்னார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது. இந்த ஆண்டின் கடைசி மாதத்திலே கடைசி நாட்களிலே நின்று கொண்டிருக்கிற மகனே மகளே, இந்த ஆண்டிலே நீ பட்ட துன்பங்கள், இந்த ஆண்டிலே நீ சந்தித்த பிரச்சனைகள், இந்த ஆண்டிலே நீ பட்ட உபத்திரவங்கள் இன்றோடு முடிவுக்கு வருகிறது. இந்த ஆண்டோடு முடிந்து போகிறது. புதிய ஆண்டு உன்னை மகிழ்விக்கிற ஆண்டாக, உன்னுடைய வாழ்க்கையில நீ நினைக்கிற காரியங்களை நடத்தி கொடுக்கிற ஆண்டாக அமையப் போகிறது. எனவேதான் ஆண்டவருடைய வேதம் மன மகிழ்ச்சியை தரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆண்டவருடைய வேத வசனத்தில் வாசித்து பாருங்கள், அது மகிழ்ச்சியை தரும், மகிழ்ச்சியை தரும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், இதே 119 சங்கீதம் 92 வசனத்தில், உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். வேதம்தான் எனக்கு மன மகிழ்ச்சி. என் துக்கத்தை மாற்றினது வேத புத்தகம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உபத்திரவத்திலே, துக்கத்திலே, வியாதியிலே, வேதனையிலே, பிரச்சனைகளிலே, கடனிலே, நஷ்டங்களிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? வேத புத்தகம் பைபிள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். அதை கற்றுக்கொண்டு கை கொள்ளுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, சங்கீதக்காரனுக்கு வேத புத்தகம் மன மகிழ்ச்சியை தந்ததை போல இன்றைக்கும் யார் யார் இந்த வார்த்தைகளை கேட்டார்களோ அவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுவதற்கு அவர்கள் வேத புத்தகத்தை படித்து கை கொள்வார்கள். ஆனால் நிச்சயமாகவே அவர்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தருவீர். வேத வசனம் மன மகிழ்ச்சியை தரும். மன மகிழ்ச்சி நல்ல அருமருந்து. மன மகிழ்ச்சி தான் ஔஷதம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ மன மகிழ்வோடு வாழ வேத புத்தகத்தை கற்றுக்கொண்டு கை கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.